Hi, hello, welcome back to Nithing channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா 2 வீக்ஸ்ல வந்து எப்படி நம்ம வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் plus வந்து 1000 சப்ஸ்கிரைபர் வந்து ஏர்ன் பண்ண போறோம்னு தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் ஒரு யூடியூப் சேனல் bervin.com சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருந்தேன். ஸோ அந்த யூடியூப் சேனல் என்னன்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த யூடியூப் சேனல் வந்து டெர்மினேட் ஆயிடுச்சு. ஆனால் ஆல்ரெடி எனக்கு மெசேஜ் மெயிலில் வந்திருக்கு. ஆனால் நான் அதை சரியாக கவனிக்காமல் வச்சுருந்துருக்கேன். ஸோ திடீர்னு ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்த்தா என்னோடய சேனல் வந்து அது டெர்மினேட் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் தான் அந்த சேனல் ஃபுல்லாக நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். நிறையா வாட்ச் ஹவர்ஸும் கிடச்சிது, வியூஸும் கிடச்சிது, சப்ஸ்கிரைபரும் கிடச்சாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். சரி நம்ம மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணலான்னு பார்த்தா ஒரு நாள் பார்த்தா சேனலை வந்து டெர்மினேட் பண்ணிட்டாங்க. ஸோ அதோட எனக்கு மைண்டு ரொம்ப அப்செட் ஆகிட்டு இனிமேட்டு நம்ம எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லாங் கேப் விட்டேன். அப்புறம் திரும்ப ஸ்டார்ட் பண்ணது அந்த Nithing சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இதில் பார்த்தீங்கன்னா ஓவரால் வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ்க்கு மேலேயே நான் வாட்ச் ஹவர்ஸ் வாங்கிட்டேன். அதுவும் இல்லாமல் சப்ஸ்கிரைபர்ஸும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய சேனலில் வந்து 3000 சப்ஸ்கிரைபரை வந்து ஏர்ன் பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் வந்து இந்த 2 சேனல்லையும் கிடைச்ச என்னோடய அனுபவத்தை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது ஃபஸ்ட்டு சேனலாக இருக்கட்டும், bervin.com இருக்கட்டும், இல்லை Nithing சேனலாக இருக்கட்டும், இது ரெண்டில் எனக்கு கிடைச்ச அனுபவத்தை தான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு சேனல் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியுமோ, உங்களுக்கு என்ன வருமோ, உங்களோட பேஷன் என்னவோ, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அந்த மாதிரி மட்டுமே போடுங்க. அதோட விட்டுட்டு மற்றவங்களோட வீடியோஸாக இருக்கட்டும், சீரியல்ஸாக இருக்கட்டும், ட்ராமாவாக இருக்கட்டும், இல்லை மூவிஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி கிளிப்பிங்ஸ்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா நிறையா வியூஸ் கிடைக்கும், சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கிடைப்பாங்க. ஆனால் உங்கள் சேனலை வந்து டெர்மினேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்கும். ஸோ அதனால் ஓன் கண்டென்ட் வீடியோ வந்து நீங்கள் போட ட்ரை பண்ணுங்கள். செகண்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சப் பண்ணலாமா வேண்டாமான்னு நிறையா பேருக்கு மைண்டில் இருக்குது. ஏன்னா ஈவன் எனக்குமே என்னோடய வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப்ஸ் இருக்குது. அந்த குரூப்ஸில் என்னன்னா சப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த குரூப்பில் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. ஆனால் வந்து இதனால் ஒரு பிரோஜனமே கிடையாது. சப் பண்ணுறதுல ஒரு பிரோஜனமே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு கடமைக்காக தான் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. பார்க்கணும் சேனல் நல்லா இருக்குது அப்படின்ற அந்த மோட்டிவில் வந்து அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ண கிடையாது. ஸோ அதனால உங்களுக்கு என்ன ஆகும்னா டிஃபால்ட் ஆகும்னா உங்களுக்கு வியூஸும் கிடைக்காது, வாட்ச் ஹவர்ஸும் கிடைக்காது. உங்களோட சேனலுக்கு வியூஸ் போகணும் அப்படின்னா நீங்கள் ஓன் கண்டென்ட் உள்ள வீடியோ நல்ல எஃபெக்டிவாக கொடுத்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நீங்கள் ரியல் சப்ஸ்கிரைபரை வந்து பெற முடியும். ஸோ அதனால சப் பண்ணுறதுல ஒரு பிரோஜனமே இல்லை. பெஸ்ட்டாக உங்களோட வீடியோ குவாலிட்டி இருந்தது அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 2 வீக்ஸ் என்ன 1 வீக்ஸில் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. அதனால் சப் பண்ணுறதுல ஒரு பிரோஜனம் கூட கிடையாது. இது செகண்ட் பாயிண்ட். உங்களுக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், இல்லை நிறையா லீடிங்கில் இருக்கிற யூடியூப் சேனலாக இருக்கட்டும், இவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணக்கூடாது, உங்களோட ஹெல்ப் வந்து கேட்கக்கூடாது. என் சேனலில் கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாது, இந்த மாதிரி யூடியூபர்ஸ்ட்டெல்லாம் போயிட்டு ஹெல்ப் கேட்கக்கூடாது. உங்கள் சேனல் நல்ல குவாலிட்டி கண்டென்ட் உள்ள வீடியோஸாக இருக்கட்டும், இல்லது நல்ல சேனலாக இருந்ததுன்னா உங்கள் சேனல் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து க்ரோத் ஆகும். இது மற்றவங்கள்ட்ட சொல்லி நீங்கள் ஹெல்ப் கேட்டு அது மூலயமா க்ரோத் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நல்ல வீடியோஸ் போட்டாலே வியூவர்ஸ் வந்து நல்லா இருந்ததுன்னா நல்லா பார்ப்பாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ அதர் சேனலை வந்து ப்ரொமோட் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு இதில் பைசாலாம் கொடுத்துலாம் சில பேர்லாம் வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரியும் பண்ணாதீங்க. அதுவும் உங்களுக்கு ஸ்டாண்டர்டாகவும் இருக்காது. ஸோ ஸ்டாண்டர்டாக இருக்கணும்னா நீங்கள் ஓன் கண்டென்ட் உள்ள நல்ல க்ரியேட்டிவிட்டியான வீடியோ போஸ்ட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் நினைக்கிறது வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஃபோர்த் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களோட வியூவர்ஸ் என்ன கேட்குறாங்களோ, என்ன மாதிரி வீடியோஸ் எதிர்பார்க்குறாங்களோ, என்ன மாதிரி உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறாங்கன்னு அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அவங்க எதிர்பார்க்குற மாதிரி வீடியோ மேக் பண்ணி போஸ்ட் பண்ணுங்கள். கம்பல்சரி உங்களுக்கு வீக்ஸ் கவுண்டே தேவையில்லை, டேஸ் கவுண்டில் கூட நீங்கள் நினைக்கக்கூடிய அச்சீவ்மெண்ட்டை வந்து அச்சீவ் பண்ணிடலாம். இந்த 4 பாயிண்ட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓன் கண்டென்ட் உள்ள வீடியோ போடுங்க, வேறுத்தவங்களோட வீடியோ எடுத்து போடாதீங்க. செகண்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சப் பண்ணாதீங்க. தேர்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்த சேனல்காரவங்கள்ட்டையும் போயிட்டு உங்கள் சேனலை வந்து ப்ரொமோட் பண்ண சொல்லாதீங்க. ஃபோர்த் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வியூவர்ஸ் வந்து உங்கள்கிட்ட என்ன மாதிரி வீடியோஸ் எதிர்பார்க்குறாங்களோ அதை கொடுக்கறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் சேனலில் நல்லா க்ரோத் ஆகும், நீங்களும் யூடியூபராக ஆகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு என்ன மாதிரிலாம் நான் வந்து பேசணும், என்ன மாதிரிலாம் வீடியோ போடணும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.